ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நித்தி லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டீமிங், அதாவது ஆவி பிடித்தல், அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த டைமில் நம்மளுக்கு வேறு எந்த வகையான காய்ச்சல் வந்தாலும் கொரோனாவும் இருக்குமோ அப்படின்னு நம்ம பயந்துப்போம். அதுக்கெல்லாம் நம்ம பயப்படாமல் நம்மக்கிட்ட இருக்க மூலிகைகளை வச்சு நாம் அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நொச்சி இலைன்னு சொல்லுவாங்க. இது கிராமப்புறங்களில் ஆவி பிடிக்கிறதுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பூக்கள் அதில் இருக்கும். இதுலேயே இன்னொரு வகை கருநொச்சின்னு சொல்லுவாங்க. அது இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். எங்களுக்கு இது கிடைச்சது. இந்த மெத்தடு எனக்கு இப்போ தான் தெரியும். அதனால் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணலாமே. ஏன்னா 1 by 1 என் வீட்டில் எல்லாேருக்கும் ஃபீவர் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதை யூஸ் பண்ணலான்ட்டு பண்ணோம். ஒரு கைப்பிடி துளசி, இந்த அளவுக்கு வேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போ கூழாங்கல் இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி தணலில் நம்ம போட்டுக்கணும். போட்டுட்டு இப்போ துளசி இலையை தண்ணியில் போட்டுட்டு கூடவே நம்மக்கிட்ட இருக்க எல்லா நொச்சி இலைகளையும் எத்தனை பேர் ஆவி பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருமே பிடிக்கிறதுனால நாங்கள் நிறையா போட்டுக்கிட்டோம். வேப்பிலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதித்து வரட்டும். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இப்போ கண்ணை ஈரத்துணியால் நம்ம கட்டிட்டு இப்போ இந்த மாதிரி கல்லை ஏதோ ஒரு பொருள் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே நம்ம போடும்போது என்ன ஆகும்னா அதுலேருந்து ஆவி அதிகப்படியாக வெளியே வரும். அப்போ நம்ம இந்த மாதிரி நம்ம ஸ்டீம் பண்ணணும். பாருங்கள் எப்படி கொதிக்குது. கொஞ்சம் தூரமாக இருங்க. கல்லை சூடாக போடும்போதே நல்லா கொதிக்கும். அதனால் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே மட்டும் நம்ம ஆவி பிடிச்சா போதுமானது. இதே போல் ஒவ்வொரு கல்லாக நாம் போட்டு ஒவ்வொருத்தரும் ஆவி பிடிச்சிக்கலாம். இப்படி பண்ணுறதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது ஆயுர்வேதத்தில் வேது பிடித்தல், வியர்வை உண்டு பண்ணக்கூடிய 4 வகைகளில் இது ஆவி பிடிக்கிற முறையை பாஷ்பஸ் வேதன முறைன்னு சொல்லுவாங்க. கொரோனா டைமில் நமக்கு ரொம்பவே இது நல்லது. இது நம்ம பிடிக்கிறதுனால தலைவலி, தலைபாரம், சளி, ஒவ்வாமை, அதாவது அலர்ஜி, சைனஸ் துவாரங்களை நம்ம மூக்கிலேருந்து விரிவடைய செஞ்சு தலையில் உள்ள நீரையும் சளியையும் வெளியேற்றுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அடுப்பில்லாதவங்க கேஸ் ஸ்டவ்வில் கூட கல்லை சூடு பண்ணி, அதாவது கூழாங்கல்ல சூடு பண்ணி இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு நம்ம ஆவி பிடிக்கலாம். இந்த மெத்தட் ரொம்பவே எஃபெக்டிவாக இருந்தது. எனக்கு இப்போ தான் தெரியும் இப்படி ஒரு வழிமுறை இருக்குதுன்னு. கிராமப்புறங்களில் இது ரொம்பவே ஃபேமஸ். காய்ச்சல், சளி இந்த மாதிரி ஏதாவது வந்தால் நம்ம கவலைப்படாமல் இந்த வழிமுறையை பின்பற்றி நம்ம சேஃபாக இருந்துக்கலாம். ஸோ இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணதில் ரொம்பவே ஹாப்பி. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக. மார்னிங் நம்ம ப்ரஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றில் நம்ம ஆவி பிடிக்கணும். 2வது நைட்டு சாப்பிட்டுட்டு 2 மணி நேரம் கழித்து ஆவி பிடிக்கணும். நான் அடுத்த வீடியோவில் ஆவி எப்படி பிடிக்கணும், யார் யாரெல்லாம் பிடிக்கணும், அது இன்னும் என்னென்ன வச்சு ஆவி பிடிக்கலாம் அப்படின்னு ஒரு டீட்டெயில்டு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கொரோனா டைமில் ரொம்பவே சேஃபாக இருங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.